ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு எண்ணெய் சுற்றி சேனல். இன்றைக்கி நம்ம எண்ணெய் சுற்றி சேனலில் வேலைக்கீரையோட யூசஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேலைக்கீரை வந்து ரொம்ப நல்லது. அதாவது இப்போ வரப்போகிறது மழை காலம். இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே சளி பிடிக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து சளி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்றது இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கணுன்றதுனால தான். ஆனால் இந்த வேலைக்கீரை வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரும். இதோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். அது 5 இதை சேர்ந்த போல் இருக்கும். அதுக்கப்புறம் அதோட விதை பார்த்திங்கன்னா இதே போல் இருக்கும். க்ரீன் கலரில் அப்படி நீட்டாக இருக்கும். பூ வந்து ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த விதையை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா கடுகு போலேயே, சின்ன சைஸு கடுகு போலேயே இருக்கும். வழியில் நிறைய பார்த்துருப்பீங்க. எப்போயாவது பார்த்தீங்கன்னா அந்த விதையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொட்டியில் போட்டால் கூட வீட்டில் நல்லா சீக்கிரமாகவே வளர்ந்து வரும். இது நமக்கு வேலைக்கு வீட்டில் இருக்கிறது எப்பவும் ரொம்ப யூஸ் ஆனது. எடுத்துகிட்டு வந்து வளர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் 5 இலையை வந்து தண்ணியில் நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இலையை வந்து கசக்கி நம்ம குடிக்க போகிறோம். அப்புறம் இந்த பூ நான் சரியாக காட்டல இல்லைங்களா, பார்த்துக்குங்க. பூ வந்து இதே போல் ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது விதை பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் நல்லா நீட்டு ஷேப்பில் இருக்கும். இதே போல் இருக்கிற கீரையில் வேலைக்கீரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கீரையை வந்து எடுத்து நல்லா கசக்குங்க. நல்லா கையில் போட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி கசக்குனிங்கன்னா நல்லாவே சாறு வந்துடும். சப்போஸ் கசக்க தெரியாதவங்க 1 கல் இல்லை 2 கல் உப்பை போட்டு சேர்த்து நீங்கள் கசக்குனீங்கன்னா அது இன்னும் ஈஸியாக வரும். நல்லா தெரிஞ்சதுன்னா நீங்கள் அப்படியே பண்ணுங்கள். இல்லை வரல அப்படின்னும் போது 1 கல் 2 கல் உப்பு போட்டு நல்லா கசக்கி எடுங்க. இது வந்து நமக்கு பசங்களுக்கு சளி பிடிச்சிருக்குதுன்னா ஈஸியாக சீக்கிரம் குணமாகிறதுக்காக செய்கிறது தான். இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தர்றது தான் இந்த வேலைக்கீரை. வந்து நீங்கள் ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இதை தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த சாறை மட்டும் எடுத்துக்குங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏதோ அந்த கசப்போ துவர்ப்போ அப்படிலாம் இருக்காது. டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பசங்கக்கிட்ட தந்திங்கன்னா அவங்க ஈஸியாக குடிச்சிருவாங்க. இதை பாருங்கள், நான் இப்போ என் பொண்ணுக்கிட்ட தந்துருக்கேன். இதை குடிக்க சொல்கிறேன். அவங்க ஈஸியாக குடிச்சிருவாங்க. ஏன்னா இதில் எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. சளிக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரது பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கீரை. இப்போ 1 வயசு குழந்தைக்கு நீங்கள் தரீங்கன்னா 3 கீரை தாங்க. 2 வயசு குழந்தைக்கு 4 கீரை. நான் சொல்கிறது கொஞ்சம் பெரிய பெரிய இலையை சொல்கிறேன். அப்புறம் ஒரு 5 வயசு குழந்தைன்னா ஒரு 6 தாங்க. பெரியவங்க குடிக்கணுன்னா ஒரு 10 எடுத்துக்கோங்க. சளி, இரும்பல், சைனஸ் இதே போல் சளி சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வேலைக்கீரையோட சாறை இதே போல் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் இதை வந்து காலையில் ஏஞ்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா அதோட ரிசல்ட்டை நீங்கள் 1/2 hour இல்லை 1 hourல ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.